ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்திங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச பாட்டை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதை எப்படி ரிங்டோனாக வைக்கிறது. இன்னும் ஃபஸ்ட்டு கூகுள்குள்ளே போய்க்கோங்க. கூகுள்குள்ளே போனோடனே நான் மாஸ்டர் த பிளாஸ்டர் சாங் டவுன்லோட்னு கொடுக்குறேன். அதில் ஒரு லிங்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லிங்கை கிளிக் பண்ணதுக்கப்புறம் டவுன்லோட்னு கொடுத்துருங்க. ஆடு வரும், அந்த ஆடு கட் பண்ணிட்டு ஒரு எம்பி கொடுத்துருங்க. ஒரு எம்பி கொடுத்துட்டு அதுலேருந்து வெளியே வந்துட்டு குரோமுக்கு போய் பாருங்கள். இப்போ வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் உங்களோட செட்டிங்ஸுக்கு போங்க. அதில் சவுண்ட் அண்ட் வைப்ரேஷனுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டு அதில் இன்கமிங் கால் ரிங்டோனு இருக்கும், அதை கொடுங்க. அப்புறம் அதில் இதெல்லாம் சிஸ்டம் ரிங்டோன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கஸ்டம் ரிங்டோன் கொடுத்து இருக்கு மாஸ்டர் த பிளாஸ்டர். Got the man with the plan right here. மாஸ்டர் த பிளாஸ்டர் உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு ட்ரிம் right here. Plan right here. Me man right here. Got the man here. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வந்துருச்சு. இப்போ வந்ததுக்கப்புறம் வெளியே வந்துட்டிங்கன்னா மாஸ்டர் த பிளாஸ்டர் சாங் வந்துருச்சு. இப்போ வந்ததுக்கப்புறம் நீங்கள் வெளியே வந்துடுங்க. இதில் நீங்கள் இனி உங்களுக்கு யார் கூப்பிட்டாலும் இந்த ரிங்டோன் தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை பாய். See you.